ஒரு பேக் பெயின் ஒரு பேஷண்ட்டு ஹாஸ்பிட்டல் போனாலே அவங்களுக்கு மிகப்பெரிய பயம் என்னென்னா, ஐயோ டிஸ்க் பல்ஜுன்னு சொல்லிடுவாங்களோ, ஐயோ முதுகெலும்புலேருந்து எதாவது ஆயிடுச்சுன்னு சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்குள்ளேயே ஏன் டெவலப் ஆகுதுன்னு தெரியல. வித் லாட் ஆஃப் மீடியா இன்புட்ஸ். சாரி டு சே திஸ். இப்படி தான் பேஷண்ட் அவங்களாவே நினச்சிக்கிறாங்க. டிஸ்க் பல்ஜு, அதாவது எல்லா முதுகு வலியும் அப்படி சொல்ல மாட்டாங்க. முதுகு வலிக்கு 1000 காரணங்கள் இருக்குது. மூட்டு வலிக்கு ஒரு 100-200 காரணங்கள் இருக்குது. அது மாதிரி காரணத்தை கண்டுபிடிக்கணும். எல்லா டிஸ்க் பல்ஜும் உடனே பேக் பெயினுக்கு அந்த டிஸ்க் பல்ஜ் தான் காரணம் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி பேக் பெயின் வந்தாலே டிஸ்க் பல்ஜ் தான் காரணம் நீங்களாம் நினைக்கக்கூடாது. அது எதுக்கு ஈக்குவல்னா, பைக் ஸ்டார்ட் ஆகலன்னா இன்ஜின் தான் ஃபால்ட்டுன்னு. ஸ்டெப்ஸ் இருக்குல்ல, சாவி போட்டிருக்கோமா, பெட்ரோல் இருக்கா, பேட்டரி இருக்கா, ஸ்பார்க் ப்ளக்கில் ஃபயர் ஆகுதான்னு சொல்லி எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தானே பார்ப்பீங்க. அதே மாதிரி தான் முதுகு வலியை கண்டுபிடிக்கிறதையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம கிளினிக்கில் பார்க்குறோம். ஸோ அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. எடுத்தோடனே டிஸ்க் பல்ஜை ப்ளேம் பண்ணி உங்களை ஒரு முடமாக்கி ஒரு இடத்துல உட்கார சொல்கிற அச்சுறுத்தல் மதுரை ஆஸ்டியோபதி கிளினிக்கில் இல்லை.